ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, குழந்தைங்களோட விக்கலை நம்ம எப்படி சுலபமாக நிறுத்தலாம் அதை தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். குழந்தைங்களுக்கு விக்கல் எடுத்துச்சு அப்படின்னா அது தானாக நிற்கிறவரில் வெயிட் பண்ணாதீங்க. ரொம்ப விக்கல் வந்துச்சுன்னா குழந்தைங்க அழ ஆரம்பிச்சிடுவாங்க. ஃபஸ்ட்டு இது எதனால் குழந்தைக்கு வருதுன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் குழந்தைங்களுக்கு பால் கொடுக்கும்போது அந்த குழந்தை காற்று விழுங்கிடுச்சு அப்படின்னா தான் இந்த குழந்தைங்களுக்கு விக்கல் ஏற்படுது. அதனால் நீங்கள் பால் கொடுக்கும்போது தாய்மார்கள் என்ன செய்யணும்னா, ரெண்டு பக்கமும் கரெக்டான பொசிஷனில் வச்சு மாறி மாறி கொடுங்க. இந்த மாதிரி கொடுக்கறதால குழந்தைங்க காற்று விழுங்காமல் இருப்பாங்க. நீங்கள் ஃபீடிங் பாட்டிலில் பால் கொடுக்கும்போது குழந்தைங்க காற்று விழுங்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஃபீடிங் பாட்டிலோட அந்த ஹோல்ஸ் வந்து பெருசாக இருந்துச்சு அப்படின்னா குழந்தைங்க காற்று விழுங்குவாங்க. அந்த ஹோல்ஸில் வந்து அந்த பால் வந்து ட்ராப்பாக வேறு மாதிரி தான் இருக்கணும். நீங்கள் தாய்ப்பால் கொடுத்த உடனே குழந்தைங்களுக்கு ஏப்பம் வரப்படி நீங்கள் வந்து குழந்தைங்களோட முதுகை லைட்டாக தட்டி கொடுங்க. குழந்தைங்களுக்கு விக்கல் ஏற்படுது அப்படின்னா குழந்தைங்களோட முதுகை லைட்டாக தேய்த்து கொடுங்க. இந்த மாதிரி செய்கிறதால விக்கல் நிற்கும். குழந்தைகளுக்கு தாய்ப்பால் கொடுத்து பாருங்கள், அப்போ விக்கல் நிற்க வாய்ப்பு இருக்குது. அப்படி தாய்ப்பால் கொடுத்தோம் நிற்கலை, அந்த டைமில் நீங்கள் என்ன செய்யணும்னா ஓம் வாட்டர் இதை வந்து குழந்தைங்களுக்கு ஒரு முடி அந்த மாதிரி போட்டு விடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.